வணக்கம். சற்று முன் வெளிவந்த பகீர் தகவல். வங்க கடலில் உருவாகிறது புதிய புயல், சூறாவளி காற்றும் வீசும் என்று அறிவிப்பு, எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யும் என்று விரிவான தகவலை இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். ஸோ அண்மையில் வந்த தகவலை காண இருக்கிறோம். வீடியோ முழுவதும் பார்த்துக்கோங்க. இது போன்ற பல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி உள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து 7ஆம் தேதி மாலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இது மேலும் 8ஆம் தேதி அன்று புயலாக மேலும் வலுப்பெற்று வடமேற்கு திசையில் நகர்ந்து 10ஆம் தேதி அன்று ஆந்திரா ஒரிசா கடற்கரையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவக்கூடும். 6ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மாவட்டங்கள் 7ஆம் தேதி மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பத்தூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 8ஆம் தேதி மற்றும் 9ஆம் தேதிகளில் தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 10ஆம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்கள், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் சில இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை 29 டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கும். மீனவர்களுக்கு 6ஆம் தேதிக்கான எச்சரிக்கை என்னவென்றால், சூறாவளி காற்றானது மணிக்கு 40 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில். உஷாரா இருந்துக்கோங்க. 7ஆம் தேதியும் அதே மாதிரி 60 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று அங்கு வீசக்கூடும். 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி ஆகிய எல்லா தேதிகளிலுமே அசுர சூறாவளி காற்று வீசக்கூடும்னு சொல்லியிருக்காங்க.